அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, சிகப்பு மிளகாத்தூள். அப்புறம் கருப்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், சிக்கன் சைடில் தெரியல, இது ஃபுல்லாக சிக்கன் தான். சின்ன சின்ன பீஸாக இருக்கணும், ஒரு லெவலாக இருக்கணும். ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம். ஒரு லெவலாக கட் பண்ணி நீங்கள் மசாலா போட்டுக்கலாம். நான் சொன்ன மசாலா ஹை லெவலில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அன்புள்ள சுவையான சூப்பரான சிக்கன் கிரேவி மசாலா. உங்கள் வீட்டில் சொல்லுவாங்க உலகத்திலே பெஸ்ட் மசாலான்னு. அதுவும் இல்லாமல் இந்த டூல் இருந்தால் இது வச்சு இது பண்ணுங்க, அப்போதான் அந்த சிக்கனோட ஒட்டி மிக்சிங் ஆகும். சூப்பராக அழகாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அற்புதமான சுவையான அற்புதமான அன்புள்ள மசாலா சிக்கன் கிரேவி. இதுல நீங்க தண்ணி இல்லாம சமைச்சா சிக்கன் ஆட்டம் இருக்காது. தயிர் போடுங்க கொஞ்சம், தண்ணி போடுங்க. ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஸ்டவ்லேயே இப்படி மூடி வச்சுக்கணும். ஏன் இது மூடி வச்சுக்கிட்டேன்னா, இது மூடி வச்சாதான் வெளியில் காற்று போகாமல் நல்லா அற்புதமாக வெந்து சிக்கன் பீஸ் ஆகும். எண்ணெய் போட்டாச்சு, கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா சிக்கன் எல்லாம் வெந்து அழகாக அற்புதமாக வர நாம் பின்னாடி தெரியல இதை மூடி வச்சிடலாம். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுருங்க. நிறையா வேண்டாம், கொஞ்சமாக லேசாக போட்டால் போதும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். பார்க்கலாம்.